ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அவர் சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, டிவிஎஸ் விகோ வண்டியில் வந்து ஸ்மூத்னஸ்ஸு ப்ளஸ் வந்து வண்டி ரன்னிங்கில் வந்து அப் அண்ட் டவுன் ஆகுது. அதாவது வண்டி ஸ்பீடு வந்து கூடி குறைஞ்சி இருந்துச்சுன்னா அந்த ப்ராப்ளமை எப்படி ஓவர் கம் பண்ணுறது தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். இப்போ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். வீடியோக்குள்ளே இதான் ரோலர் யூனிட் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து நம்ம எங்கே இருக்குன்னா வண்டியோட டிரைவர் யூனிட்டில் இருக்கும். அதாவது இந்த கேஸை கலத்திங்கன்னா இதுக்குள்ளே தான் இருக்கும் இந்த ரோலர் யூனிட்டு. இந்த ரோலர் யூனிட் எதுக்குன்னா இதில் வந்து ஒரு 6 நம்பர் பால் இருக்கும். இந்த பால் வந்து உள்ளே தேஞ்சிட்டினாலுமே உங்களுக்கு வந்து வண்டி பிக்கப் இருக்காது. அதாவது வண்டி ரேசிங் எல்லாமே ஆகும். ஆனால் என்னென்னா 60 போகும்போது திடீர்னு ஒரு 40 வந்துட்டு திடீர்னு 60 போகும். இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் இருக்கும். இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் யாரெல்லாம் ஃபேஸ் பண்ணியிருக்கீங்களோ கண்டிப்பாக கமெண்ட்டில் பண்ணுங்கள். என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஹெல்ப் பண்ணுறேன். இதை எப்படி சேஞ்ச் பண்ணுறது அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாம். இதுக்கு எந்த ஸ்பெஷல் டூலும் நம்ம யூஸ் பண்ண போகிறதில்ல. இதுக்கான டூல்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம என்ன யூஸ் பண்ணியிருக்கோம்னா ஒரு பைப் ரெஞ்சு, ஒரு 30-32 ஸ்பேனரு, 8ஆம் நம்பர் டீ ஸ்பேனரு, இவ்வளோ டூல்ஸை வச்சு தான் நம்ம இதை சேஞ்ச் பண்ண போகிறோம். இது எல்லாமே ஒரிஜினல் ஓயே வாங்கிக்கோங்க. ஹோண்டா ஆக்டிவானா அதோட ரோலர் யூனிட் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கனாலே கிடைக்கும். அந்த மாதிரி எல்லாமே ஓயே யூஸ் பண்ணுறது தான் நம்மளுக்கு நல்லது. இப்போ வாங்க இப்படி கலக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வண்டியை வந்து சென்டர் ஸ்டாண்டு போட்டுக்கணும். சென்டர் ஸ்டாண்டு போட்டு மொத்தம் 7 8ஆம் நம்பர் போல்ட் இருக்கும். ஒவ்வொரு வண்டியில் அந்த போல்டு நம்பர் மாறும். அதை நம்ம லூஸ் பண்ண வேண்டியதுதான். டைட்டாக இருந்துச்சுன்னா நம்ம டீ ஸ்பேனரை வச்சு சுற்றியில் வச்சு லைட்டாக ஒரு தட்டிட்டு நம்ம கலத்துறது நல்லது. சென்டர் ஸ்டாண்டு கண்டிப்பாக போட்டுக்கோங்க. சென்டர் ஸ்டாண்டு போட்டு யூஸ் பண்ணால் தான் நல்லாயிருக்கும், உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ரோலர் யூனிட் போயிருக்கிறத வந்து நீங்களே ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். ஹேண்டில் வைப்ரேஷன் வந்துடும். ஹேண்டில் வைப்ரேஷன் வந்துச்சுனாலே ரோலர் யூனிட் கம்ப்ளைண்ட் அப்படின்னு சொல்லி அர்த்தம். அதே மாதிரி கீழேயும் இருக்கும். ஏதாட்டும் ஒரு போல்டை மிஸ் பண்ணிவிட்டு நீங்கள் இதை இழுத்தீங்கனாலும் வராது. அதனால் எல்லா போல்ட்டையும் சுற்றி பார்த்துக்கணும். எந்த இடத்துலலாம் போல்டு இருக்கோ அதையெல்லாம் கண்டிப்பாக கலத்திடணும். டீ ஸ்பேனர் வச்சு கலத்தினீங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். பார்த்தீங்கன்னா எல்லா போல்ட்டையும் ரிமூவ் பண்ணியாச்சுன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம லைட்டாக ஷேக் பண்ணி பார்த்துக்கிட்டா தெரிஞ்சிடும். பார்த்தீங்கன்னா லைட்டாக அப்படி வரலன்னா அப்படி தட்டிட்டு அவ்வளோதான். கிக்கர் கேஸை தனியாக எடுத்து வச்சுக்கணும். இதை எல்லா இதையுமே நீங்கள் கலக்கும் போது பெட்ரோலை வச்சு க்ளீன் பண்ணி கிரீஸ் பேக் பண்ணி மாட்டுறது நல்லது. இப்போ பார்த்தீங்கன்னா இது பெல் ஹவுசிங்கு. இந்த பெல் ஹவுசிங்கில் வந்து என்னென்னா ஒரு கிளச்சு, இதான் ஆட்டோ கிளச்சு யூனிட் அப்படிம்பாங்க. இதில் வந்து ஒரு கிளச்சு ஷூ உண்டு. அதாவது வண்டி இன்ஜின் ஆர்பிஎம் வந்து டைரெக்டாக இது சுற்றிக்கிட்டே இருக்கும். இது சுற்றும் போது ஆனால் டயர் சுற்றாது. எப்போ ஒரு பர்டிகுலர் ஆர்பிஎம்மை தாண்டுதோ அப்போ இந்த கிளச்சு ஷூ வந்து இந்த நம்ம பெல் ஹவுசிங்கும் சேர்த்து பிடிக்கும். பெல் ஹவுசிங் வந்து டைரெக்டாக வந்து நம்ம வீலோட கனெக்ட் ஆகிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இது சுற்றும் போது நம்ம கிளச்சு ஷூ சுற்றாது. எப்போ வந்து இந்த பர்டிகுலர் ஆர்பிஎம்மை தாண்டுதோ அப்போ வந்து இந்த பெல்ட் வந்து டென்ஷன், அதாவது இந்த கிளச்சு ஷூ வந்து இப்படி கொஞ்சம் இந்த மாதிரி இப்படி அமைக்கி பார்க்கும்போது முன்னையும் பின்னையும் போயிட்டு இருக்கிறதுனால பெல்ட் வந்து டென்ஷன் ஏறும். டென்ஷன் ஏறும்போது ஆட்டோமேட்டிக்காக கிளச்சு ஷூ வந்து பெல் ஹவுசிங்கில் பிடிச்சிரும். பிடிக்கிறதுனால பெல் ஹவுசிங் வந்து நம்ம டயர் கூட ஜாயின் பண்ணியிருக்கிறதுனால ஆட்டோமேட்டிக்காக பேக் டயர் சுற்ற ஆரம்பிக்கும். இதான் இதோட கான்செப்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இதை கலத்தணும். இது இந்த நட்டு வந்து 30ஆம் நம்பர் சைஸ் கொடுத்துருப்பாங்க. இதில் எதுக்கு இப்படி கட்டிங்காக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கிக்கர் அடிக்கும்போது இந்த கட்டில் தான் அந்த பைப் பிடிச்சி தள்ளும். பார்த்தீங்கன்னா கிக்கர் யூனிட்லேயும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும் 30ஆம் நம்பர் சைஸ். இப்போ நம்ம கிக்கர் அடிக்கும்போது இது இப்படி மேலே இங்கேயும் போகிறதுனால அதை போய் கிக்கர் போய் இதை சுற்றி விட்டுட்டு ரிட்டன் பழைய ஸ்டேட்டஸ்க்கே வந்துடும். அதே மாதிரி தான் செல்ஃபு. இது பெண்டாக்சில் அப்படிம்பாங்க. செல்ஃப் அடிக்கும் போதும் டைரெக்டாக அந்த செல்ஃபில் உள்ள கீர் பல்லு வந்து இந்த டீத்தை வந்து சுற்றி விட்டுட்டு ரிட்டன் வந்து பழைய பொசிஷனுக்கே போயிடும். இது ஒரு இம்பார்ட்டன்ட் ரோல் பண்ணக்கூடியது. இந்த ஃபேன் லீஃப் எதுக்காண்டினா எல்லாமே ஹீட் ஏறாமல் இருக்கிறதுக்காண்டி
இந்த ஃபேன் லீஃப் கொடுத்துருக்காங்க. பெல்ட் ஹீட் ஏறக்கூடாது அப்படிங்கிற ஒரு ரீசன்னால. இதுக்குள்ளே லூப் எதுவுமே பண்ணக்கூடாது. நல்லா பெட்ரோல் வச்சு க்ளீன் பண்ணிக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கீர் டீத்தை வந்து லாக் பண்ணுறதுக்கு என்னென்னா பைப் ரெஞ்ச் யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த பைப் ரெஞ்சு தான் நம்ம இந்த 2 பக்கமும் போட்டு லாக் பண்ண போகிறோம். பார்த்தீங்கன்னா தரையில் முட்டிடணும். இப்போ பார்த்தீங்கன்னா 30-32 ஸ்பேனரை வச்சு இது வந்து நம்ம கிளாக் வைஸில் ஆப்போசிட் டைரெக்ஷனில் தான் இது வந்து லூஸ் ஆகும். நம்ம நார்மலாக லூஸ் பண்ணுற மாதிரி வராது. இதோட த்ரெட்டு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஏன்னா நம்ம கிக்கர் அடிக்கும்போது வந்து ஆட்டோமேட்டிக்காக லூஸ் ஆகிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காண்டி இது ஆப்போசிட் த்ரெட்டாக இருக்கும். அதனால் நீங்கள் கிளாக் வைஸில் பண்ணிங்கன்னா தான் இது லூஸ் ஆகும். பார்த்தீங்கன்னா லூஸ் பண்ணிட்டேன். இதுக்கான ஸ்பெஷல் டூல் பார்த்தீங்கன்னா நான் பைப் ரெஞ்சை யூஸ் பண்ணியிருக்கேன். இதுக்குன்னு தனியாக ஸ்பெஷல் டூலும் நம்மளுக்கு கிடைக்கும். இதில் உளி சுற்றியில் எதுவும் யூஸ் பண்ணக்கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு அடுத்து ஒரு புஷ்ஷு வரும், மெட்டல் புஷ்ஷு. இந்த புஷ்ஷையும் கலத்தி பத்திரமா வச்சுக்கணும். இப்போ என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா இதை கலத்திக்கணும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பெல்ட்டை அப்படியே ஸ்லோவாக அப்படியே எடுத்து விட்டுக்கணும். பெல்ட்டை நம்ம இது பண்ணும்போது இதில் பார்க்கணும். பெல்ட்டில் எதுவும் விட்டு விட்டு இருந்துச்சு அப்படின்னா பெல்ட்டை மாற்றிடணும். இது பெல்ட்டு நல்லா இருக்குது, புதுசாக தான் இருக்குது. இப்போ நெக்ஸ்ட் என்னென்னா அப்படியே செட்டாக கலத்திட வேண்டியதான். இதுக்கு பின்னாடி ஒரு கையை வச்சுக்கணும். பின்னாடி ஒரு கையை வச்சுட்டு அப்படி செட்டாக கலத்தணும். இது கிராங்க் ஷாஃப்டில் வரக்கூடிய டீத்தி தான் இன்ஜினோட ஜாயின் பண்ணியிருக்கக்கூடியது. இதுக்குள்ளே தான் அந்த பால் பேரிங் இருக்கும். இந்த பால் பேரிங்கை தான் நம்ம சேஞ்ச் பண்ண போகிறோம். இப்போ இதை நீங்கள் எல்லாம் கலத்துறதுக்கப்புறம் இதில் எதுவும் ஸ்க்ராட்சு இல்லை ஹோல் அந்த மாதிரி இருக்கான்னு சொல்லி செக் பண்ணிக்கணும். இந்த ரெண்டுலேயுமே அப்படி ரெண்டுலேயுமே ஏதாட்டும் ஒரு டேமேஜ் இருந்துச்சுன்னா நீங்கள் பெல்ட் வந்து அடிக்கடி டேமேஜ் ஆகிட்டே இருக்கும். இப்போ இதை வந்து அப்படியே ஜஸ்ட்டு எடுத்துட்டா போதும். இதுக்குள்ளே இருக்கிறது அந்த ரோலர் யூனிட்டு. இதான் அந்த ரோலர் யூனிட்டு. இது ஒவ்வொரு வண்டியிலையுமே ஒவ்வொரு மாதிரி வரும். இது விகோவில் வந்து இந்த டைப்பு. நம்மளுக்கு வந்து ஆக்டிவாலெல்லாம் பார்த்திங்கன்னா இதோட கொஞ்சம் பெருசாக கொடுத்துருப்பாங்க. நம்ம வாங்கிட்டு வந்த ரோலர் யூனிட்டு. இப்போ பார்த்திங்கன்னா இந்த ரோலர் யூனிட்டுக்கெலாம் வந்து இதில் பார்த்திங்கன்னா அந்த ப்ளூ கலர் இருக்காது. ஆனால் இந்த சைடு பார்த்திங்கன்னா அந்த ப்ளூ கலர் இருக்கும். நம்ம அதுக்கு அதே மாதிரி தான் நம்ம இதை எடுத்து இது என்ன பொசிஷனில் வச்சுருக்காங்களோ அதே பொசிஷனில் தான் நம்ம ஃபிட் பண்ணணும், மாட்டணும். இப்போ பார்த்திங்கன்னா இதில் பார்த்திங்கன்னா தேஞ்சிருக்கிறது நல்லா தெரியும். பார்த்திங்கன்னா தேஞ்சிட்டு நல்லா ரவுண்டாக இருக்கணும். இந்த இதிலெல்லாம் தேஞ்சி தான் இருக்குது. எல்லாமே தேஞ்சி தான் இருக்குது. அதான் இந்த கம்ப்ளைண்ட்டு. இப்போ பார்த்திங்கன்னா இதோட இதே ரவுண்ட் ஷேப்பே மாறிடும். இப்போ நம்மளுக்கு வந்து என்ன பொசிஷனில் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி செக் பண்ணுறதுக்காட்டி இப்போ நம்ம எடுக்கேன். அதாவது இந்த சைடு வந்து இதில் உள்ள பொசிஷன் மாதிரி தான் நம்ம வைக்கணும். இந்த பொசிஷனில் தான் வச்சுருக்காங்க. இதே பொசிஷனில் தான் நம்ம ஃபிட் பண்ணணும். அதாவது இப்படி தான் மாட்டணும். ஒவ்வொரு ரோலர் ஒவ்வொரு மாதிரியும் நம்ம வைக்கக்கூடாது. இந்த சைடு வந்து இங்கேயும், இந்த சைடு வந்து இந்த சைடும். இப்படி இந்த ப்ளூ கலரில் தெரிகிறது ரைட் சைடும், ஒன்றுமே தெரியாத கலர் தெரியாதது லெஃப்ட் சைடும் அந்த மாதிரி வைக்கணும். எல்லா புஷ்ஷும் வைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணணும்னா எல்லாத்தையும் எடுத்துகிட்டு பெட்ரோல் இருந்துச்சுன்னா பெட்ரோல் வச்சு நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. க்ரீஸ் கண்டிப்பாக லூப் பண்ணணும். க்ரீஸ் வச்சு தான் நம்ம மாட்டணும். ரொம்ப க்ரீஸ் பண்ணணும்னு சொல்லி அவசியம் கிடையாது. லைட்டாக எல்லா ரோலர்லேயும்
கொஞ்சம் கொஞ்சம் க்ரீஸ் வச்சு விட்டு மாட்டினா நல்லாயிருக்கும், ஃப்ரீயாக ரோல் ஆகும். மற்ற இடத்துலலாம் போடணும்னு அவசியம் கிடையாது, இந்த ரோலர் யூனிட்டில் மட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா இதே மாதிரி எல்லாமே ஒரே பொசிஷனில் வைக்கணும். அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள் தான். எல்லா ரோலர் புஷையும் மாட்டியாச்சு. இப்போ லைட்டாக வேணால் க்ரீஸ் வந்து மேலே லைட்டாக போட்டுக்கலாம். க்ரீஸ் போடுறது வந்து லூப் ஆகணும் அப்படிங்கிறதுக்காண்டி தான், ரொம்பவும் க்ரீஸ் போட வேண்டிய அவசியம்லாம் இல்லை. இதுதான் லாக்கு. இந்த லாக்கில் வந்து இந்த கருப்பு கலர் இது உட்காரணும், அதுக்கேற்ற மாதிரி கரெக்டாக வச்சு சீட்டிங் பண்ணிடணும். அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள் தான். நல்லா பெட்ரோல் வச்சு நல்லா க்ளீன் பண்ணிக்கணும். நான் வீடியோ லென்த்தாக போகுன்னு சொல்லி அதெல்லாம் காமிக்கல, எல்லாத்தையுமே நல்லா பெட்ரோல் வச்சு க்ளீன் பண்ணிக்கிட்டேன். அப்படி நைஸாக உள்ளே தள்ளிடணும். அடுத்து என்ன பண்ணணும்னா, இந்த பெல்ட் வந்து உள்ளே போயிடக்கூடாது. பெல்ட் வந்து இதில் மேல் பக்கமும் இதில் உள்ள லைட்டாக இழுத்து அவ்வளோதான், கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் இழுக்கணும். பார்த்தீங்கன்னா இது ரொம்ப டைட்டாக இருந்துச்சுன்னா 2 சைடில் இதை கையை வச்சுட்டு லைட்டாக இழுத்துக்கணும். அப்போ அந்த பெல்ட்டு கொஞ்சம் உள்ளே போயிடும், ரொம்ப உள்ளே போயிடக்கூடாது. திருப்பி இந்த சைடு ஃப்ரீ பண்ணி விட்டுறணும். இப்போ அதே மாதிரி இதை நல்லா மண்ணெண்ணெய் வச்சு க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி உள்ளே நல்லா வச்சுக்கணும். வச்சுட்டு இதை மாட்டிக்கணும். எதை கடத்திங்களோ அதை மறக்காமல் அப்படியே மாட்டிக்கணும். திருப்பி 30ஆம் நம்பர் போல்ட் வச்சு நல்லா டைட் பண்ணிட வேண்டியதான். இது வந்து ஆப்போசிட் த்ரெட்டு. டைட் பண்ணும்போது ஆன்டி கிளாக்வைஸ் டைட் பண்ணணும். அவ்வளோதான். டைட் பண்ணும்போது நம்ம பெல் ஹவுசிங்கில் இதை முட்டை விட்டுட்டு டைட் பண்ணிட்டா போதும். நல்லா டைட் வச்சிடணும், இல்லைன்னா கிக்கர் அடிக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக ரிலீஸ் ஆகிடும். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நல்லா டைட் பண்ணிவிட்டேன். இப்போ வந்து வண்டியை ரன் பண்ணி பார்க்கலாம். ஸ்டார்ட் பண்ணி ஃபைனலாக செக் பண்ணிக்கணும் மறக்காமல். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், வண்டி ஐடியில் ஓடும்போது பேக் டயர் ஓடாது. ஆனால் நம்ம ரேஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா பேக்கில் உள்ள கிளச் வந்து ஆட்டோமேட்டிக்காக விரியும், வெலாசிட்டி வந்து ஆட்டோமேட்டிக்காக கூடும். அப்போ தான் பேக் டயர் சுற்றும். இது இந்த ரோலர் புஷ் வந்து எதை பேஸ் பண்ணி அதை விரிக்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்ட்ரிஃபியூகல் ஃபோர்ஸ் அப்படிங்கிறத ஒரு ஃபோர்ஸை பேஸ் பண்ணி தான் இது இதாகுது. இது வந்து இந்த ஸ்ப்ரிங் டென்ஷனுங்கிறதுனால நம்ம கிளச்சு ஷூ வந்து பெல் ஹவுசிங்கில் பிடிச்சி பேக் வீல் சுற்றுது. கண்டிப்பாக இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப்